பொச்சாவாமை இறந்த வெகுளியின் தீதே திறந்த உவகை மகிழ்ச்சியிற்சோர்வு. அக மகிழ்ச்சியினால் ஏற்படும் மறதி அடங்காத சினத்தினால் ஏற்படும் விளைவை விட தீமையானது. பொச்சாப்பு கொள்ளும் புகழை அறிவினை நிச்ச நிரப்பு கொண்டாங்கு நாளும் தொடர்ந்து வாட்டுகின்ற வறுமை அறிவை அழிப்பது போல மறதி புகழை அழித்துவிடும். பொச்சாப்பார்க்கில்லை புகழ்மை அது உலகத் தெப்பானூலோர்க்கு துணிவு. மறதி உடையவர்களுக்கு மங்கா புகழ் இல்லை என்பதே அனைத்தும் கற்றுணர்ந்த அறிஞர்களின் முடிவான கருத்தாகும். அச்சமுடையார் கரணில்லை ஆங்கில்லை பொச்சாப்பு உடையார்க்கு நன்கு. பயத்தினால் நடுங்குகிறவர்களுக்கு தம்மை சுற்றி பாதுகாப்புக்கான அரண் கட்டப்பட்டிருந்தாலும் எந்த பயனும் இல்லை. அதைப் போலவே என்னதான் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் மறதி உடையவர்களுக்கு அந்த நிலையினால் எந்த பயனும் இல்லை. முன்னுறக் காவாதிழுக்கியான் தன் பிழை பின்னூறிறங்கிவிடும். முன்கூட்டியே சிந்தித்து தன்னை காத்து கொள்ள தவறியவன் துன்பம் வந்த பிறகு தன் பிழையை எண்ணி கவலைப்பட நேரிடும். இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அது ஒப்பதில். ஒருவரிடம் மறவாமை என்னும் பண்பு தவறாமல் பொருந்தியிருக்குமேயானால் அதைவிட அவருக்கு நன்மை தரக்கூடியது வேறு எதுவும் இருக்க முடியாது. அறியவென்றாகாத இல்லை பொச்சாவா கருவியார் போற்றிச் செயின். மறதியில்லாமலும் அக்கறையுடனும் செயல்பட்டால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. புகழ்ந்தவை போற்றிச் செயல் வேண்டும் செய்யா நிகழ்ந்தார் கெழுமையும் இல். புகழுக்குரிய கடமைகளை போற்றி செய்திடல் வேண்டும். அப்படி செய்யாமல் புறக்கணிப்பவர்களுக்கு வாழ்க்கையில் உயர்வே இல்லை. இகழ்ச்சியிற்கெட்டாரை உள்ளுக தாண்டம் மகிழ்ச்சியின் மைந்துரும் போழ்து. மமதையால் பூரித்து போய் கடமைகளை மறந்திருப்பவர்கள் அப்படி மறந்து போய் அழிந்து போனவர்களை நினைத்து பார்த்து திருந்திக் கொள்ள வேண்டும். உள்ளிய தெய்தல் எளிது மண் மற்றுந்தான் உள்ளிய துள்ளப்பெறின். கொண்ட குறிக்கோளில் ஊக்கத்துடன் இருந்து அதில் வெற்றி காண்பதிலேயே நாட்டம் உடையவர்களுக்கு அந்த குறிக்கோளை அடைவது எளிதானதாகும்.